சார் ஒரு நிமிஷம் சார் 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 வயசு சின்னது இது பணம் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா பேசுது. அப்பா காசுல வந்தது இல்ல, அதான் இப்படி திமிரா இருக்குது. அண்ணா அவன் சின்ன பையன், அவங்க கிட்ட பணம் இருக்கு, மரியாதை இல்லாம பேசுறான்னு சொல்றீங்களே, அப்ப நேத்து நீங்க பண்ணது என்னதுண்ணா? தம்பி நீங்க சொன்ன கொட்டேஷன் வாங்கிட்டு தம்பி. கொடுங்க. யோ யோ அறிவு இருக்குதா உனக்கு? 10க்கு வாங்கிட்டு சொன்னா 14க்கு வாங்கிட்டு வந்திருக்க. உன்னை வச்சு ஒரு வேலையும் உருப்படியா செய்ய முடியாதியா? தம்பி சாரி தம்பி, நான் வேணா திருப்பி போயிட்டு வாங்கிட்டு வந்துருவா. யோ அமைதியா இருந்துரு. வயசுல பெரியவனாச்சுன்னு பாக்குற இல்ல, உன்னை அசிங்கமா கேட்டுருவேன். இதுக்கு மேல உன்னால வச்சு என்னால வேலை வாங்க முடியாது. தயவுசெய்து நீ கிளம்பு. தம்பி மன்னிச்சிருங்க தம்பி. யோ கிளம்புன்றேன். அந்த பையனுக்கும் உங்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைண்ணா. மற்றவங்க கரெக்டா இருக்காங்களான்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம கரெக்டா இருக்குமா இல்லையான்னு ஒரு தடவை யோசிச்சு பார்க்கணும். வயசுல சின்னவங்க நம்மள எதுனா சொல்லிட்டா வெளியாளா இருந்தா கூட மறந்துடுவோம். அதுவே நம்ம கூட இருக்கிறவங்களா இருந்தா அவங்க கூட இருந்த ஒவ்வொரு நொடியும் நம்மளுக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். நீங்க இப்படி பண்ணனால அவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த வித்தியாசமே இல்லையாண்ணா.